மீன் வீடியோலாம் போடவே மாட்டீங்க. மீன் வாங்கினாலும் ஒன்றை கூப்பிட்டு 10 நிமிஷம் ஆகுவேன். நீ ஸ்கூலுக்கு போயிடுவ. ஸ்டாண்டை வச்சு எடுக்க ஒரே மடியாக இருக்குது. இப்போ வெளியெல்லாம் நம்ம வந்து கேமராமேன் வரதுனால அவங்க எடுத்து வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்து கேமராமேனை கூட்டிகிட்டு வர முடியாதுல்ல, அதனால கொஞ்சம் மடியாக இருக்குது பார்த்துக்காங்க வீட்டு வீடியோவை. இன்றைக்கும் மீன் வாங்கியிருக்கோம் மக்களே. அப்படியே இன்றைக்கி என்ன மீன்லாம் வாங்கியிருக்கோன்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சாலை மீன் இவ்வளவுமே 50 ரூபா. இது பார்த்திங்கன்னா பாறை துண்டு மீன்லாம் இன்னும் விலை குறைஞ்ச பாடு இல்லை. இவ்வளோவுமே 500 ரூபா. அப்படியே ஒரு துண்டு கீழே முடிஞ்சிட்டு எடுத்துருவோம். சரி மக்களே, நேற்றைக்கு வந்து சவேரியார் கோயிலுக்கு போயிருந்தேன். நிறைய பேர் எப்பா எக்கச்சக்க பேர் வந்து வாடி பேசுனீங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ அன்பான உறவுகள் எனக்கு கிடைச்சதுன்னா இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம் மூலமாக தான். எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.